ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஃப்ரீஸ் போஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்ரேஜ் பிராண்டோட 260 லிட்டர் டபுள் டோர் ஃபாஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜிரேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட ஃபியூச்சர்ஸ், இதோட ப்ரைஸிங், எம்ஆர்பி எவ்வளோ வருது, நம்ம ஆன்லைன் ப்ரைஸிங் எவ்வளோ வருது, நம்ம எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? இந்த மாடல் பார்த்திங்கன்னா 260 லிட்டர்ஸ் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் வருதுங்க. இதோட ஆன்லைன் ப்ரைஸிங் எவ்வளோ, எம்ஆர்பி எவ்வளோன்றதை பார்த்துடலாங்க. நம்மளது பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து ஈசிஆர் வெட்டுவாங்கண்ணி நீலாங்கரை பக்கத்தில் இருக்குங்க. நம்மளது எல்லாமே ஹோம் அப்ளையன்சஸ் ப்ளஸ் கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க. பாக்ஸ் பீஸ் வித் பிராண்ட் வாரண்டியோடு தாங்க கொடுக்குறோம். உங்களுக்கு வாரண்டி எல்லாமே நீங்கள் கஸ்டமர் கேர் கால் புக் பண்ணி வாரண்டி கிளைம் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். வித் பிராண்ட் வாரண்டி எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நம்மளை காண்டாக்ட் பண்ணாலும் நம்மளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாரண்டி எதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை வாரண்டி கிளைம் பண்ணனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வித் எல்லாமே பாக்ஸ் பீஸ் சீல்டு பேக் எல்லாமே கொடுக்குறோம். இதோட எம்ஆர்பி ப்ரைஸிங் எவ்வளோ வருது, இதோட ஃபியூச்சர்ஸ் என்ன வருது, ஆன்லைனில் ப்ரைஸிங் எவ்வளோ டிஃப்ரென்ஷியேஷன் வருதுன்றது நம்ம செக் பண்ணிவிடும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன்லைன் ஒரு போர்ட்டலுக்கு வந்திருக்கோம். இப்போ ஃப்ளிப்கார்ட் ப்ளஸ் இந்த இதில் செக் பண்ணியிருக்கோம், அந்த பிளாட்ஃபார்மில். இதோட ஆன்லைன் ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா எம்ஆர்பி 28,990 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஆல்ரெடி அவங்க 12% கிட்ட ஆஃபர் கொடுத்து 24,990, அதாவது 25,000 இவங்க ப்ரைஸிங் கொடுத்துருக்காங்க ஆன்லைன்லேயே. நம்ம கொடுக்குற ப்ரைஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஸ்பெஷல் ஆஃபர் ஃப்ரீ ஸ்போர்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு 20,990க்கு நம்ம நார்மல் கஸ்டமர்ஸுக்கு இவ்வளோ ப்ரைஸிங் டிஃப்ரென்ஷியேஷனில் கொடுக்குறோம். வித் பிராண்ட் வாரண்டி சீல்டு பேக்கு வித் ஜிஎஸ்டி பில்லோட. பட் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட், இன்னும் அடிஷ்னலாக 1000 ருபீஸ் இன்னும் குறைவாக கொடுக்கணும் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் கஸ்டமர் 20,990 கொடுத்துன்னு இருக்கோம். நார்மல் நம்மளோட வாக்கின் கஸ்டமர்ஸுக்கு இப்போ அடிஷ்னலாக யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டும் இன்னும் அடிஷ்னலாக 1000 ருபீஸ் மேக்ஸிமம் இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு 19,990 ருபீஸுக்கே கொடுக்குறோங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்ரேஜ் 260 லிட்டர் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டபுள் டோர் 3 ஸ்டார் கன்வெர்டபுள் ரெஃப்ரிஜிரேட்டருங்க. ஸ்டீல் ஃப்ரெஞ்ச் டோரோட கொடுக்குறாங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம ஆஃபீஸ் நீலாங்கரை ஈசிஆர் நீலாங்கரை பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஸ்டாக் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸ்டாக் லிமிட்டடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டாக் தீர்ந்துச்சுன்னு வருத்தப்படாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்னா புக் பண்ணி பயன்பெறுங்க. ஓகேங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.